ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போறோம். நான் என்னோட ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றது தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். என்னோட ஃப்ரிட்ஜ் மாடல் பார்த்தீங்கன்னா எல்ஜி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். நிறைய மெத்தட்ல வந்து வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி பார்த்தேன். எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை. வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து வாடுற மாதிரி ஆயிடும். இந்த மெத்தட் நான் வந்து ட்ரை பண்ணதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வெஜிடபிள்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. வாங்க நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இன்னைக்கு சனிக்கிழமை காய்கறி சந்தை போடுவாங்க. அதனால ஈவினிங் மார்க்கெட் போயிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறப்போ நான் எப்படி என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. அதனால தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ரெக்டாங்குலர் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு 4 monthsக்கு மேலே ஆகுது. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம நார்மல் கிளாத் பேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விடவே இதில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு வாரத்துக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். 4 செட் ஆஃப் பாக்ஸஸ் வந்து நான் வாங்கினேன். இதனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸ்குள்ளே பார்த்திங்கன்னா உள்ள ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம டேரெக்டாக ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ அந்த பாக்ஸில் ஃபார்ம் ஆகக்கூடிய தண்ணியில் வந்து கீழே ஸ்டோர் ஆகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆகிறதுனால நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது, அதாவது அழுகி போகாது. அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாம். இது வந்து தண்ணியை வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறமா ஒரு சைடு வந்து பீன்ஸு, ஒரு சைடு வந்து கேரட் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பீன்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ அதனோட 2 எட்ஜஸும் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் எங்கேயாவது அடிபட்டு இருந்ததுன்னா அந்த போர்ஷன் ஃபுல்லாகவே நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்படியே வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு அழுக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பீன்ஸ் வந்து கெட்டு போக சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து ஒரு சைடில் வந்து பீன்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கேரட் வைக்கிறேன். கேரட் வைக்கிறப்போ அதே மாதிரி நீங்கள் நசுங்கி இருக்கா இல்லை எங்கேயாவது டேமேஜ் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு வைங்க. டேமேஜ் இருந்தது அப்படின்னா அந்த இடத்த வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து கேரட் வந்து கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பீன்ஸ் கேரட் ரெண்டுமே இதே பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு மேலே நான் வந்து டிஷ்யூ பேப்பர் எதுவுமே போடலை, அப்படியே வச்சாலே நல்லா தான் இருக்குது. அடுத்ததான் முட்டைக்கோஸ் நான் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னு பார்க்கலாம். மேலே உள்ள காம்பு பகுதியை வந்து லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லேயரை வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டேன். அதே மாதிரி தான் பாக்ஸை வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு டைரெக்டாக வைக்க முடியாதுன்றதுனால ஒரு 4-5 பீசஸாக கட் பண்ணி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு இதில் முள்ளங்கி, வழுதனங்காய், கொத்தவரங்காய் போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வாங்குவேன், உடனே யூஸ் பண்ணிடுவேன்றதுனால ஒரே பாக்ஸை வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பாக்ஸில் ஒரு டிஷ்யூ வச்சு கத்திரிக்காய் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பாக்ஸில் நான் வந்து தக்காளி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெக்டாங்குலர் பாக்ஸாக இருந்தால் தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நிறைய பாக்ஸஸ் வந்து வைக்க முடியுது. ஸோ அதனால தான் நான் வந்து பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இந்த பாக்ஸில் நான் வந்து என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி, பீட்ரூட்டு. கீழே வந்து ஒரு டிஷ்யூ போட்டு பச்சை மிளகா வந்து நான் இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை மிளகா வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ அதனோடது காம்பை வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. அடுத்ததான் இஞ்சி, இதில் வந்து நான் பீட்ரூட் வச்சுக்கிறேன். இந்த பாக்ஸில் நான் வந்து எங்கே வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்து அட்டாச் ஆகி கொடுத்துருக்கோம் இல்லைங்களா ஸ்டோரேஜ் பாக்ஸு. ஸோ அந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்து நான் வைக்க போகிறேன். அடுத்ததான் புடலங்காய், வெள்ளரிக்காய், குடமிளகா தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இதை வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே வச்சோம் அப்படின்னா அதனுடைய தோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சுருங்கி போயிடும். அதனால் அதை சுருங்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பேப்பர் டவல் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு பேப்பர் டவலுக்குள்ளே வச்சு நல்லா ரோல் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் பேப்பர் டவலை நல்லா ரோல் பண்ணி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் நான் எங்கே வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பாக்ஸஸ் வச்சது போக மீதி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நான் அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். வெள்ளரிக்காய், குடமிளகா, மாங்காய் எல்லாமே வச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து வைக்க முடியாது. ஸோ அந்த பாக்ஸை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மேலே பார்த்திங்கன்னா இங்கே வந்து மாவு தான் மேக்ஸிமம் வந்து அரைச்சி வைப்பேன். ஸோ அதுக்கு இடம் விட்டுட்டு கார்னர் பகுதியில் நான் வந்து புடலங்காய் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து 2 கிளாஸ் கண்டெய்னரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் வந்து காட்டு நெல்லிக்காய், இன்னொரு கண்டெய்னரில் வந்து லெமன் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நம்ம டேரெக்டாக அப்படியே வச்சோம் அப்படின்னா லெமன்லேயும் சரி காட்டு நெல்லிக்காயிலையும் சரி அதோடைய தோல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லைட்டாக கருப்பு கலரில் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து கெட்டு போக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர் நீங்கள் வச்சிங்கன்னா தோலும் கருக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து நான் ஃப்ரிட்ஜோட சைட் டோரில் தான் வைக்க போகிறேன்.
இப்போது இந்த கிளாஸ் கண்டெய்னரில் கீழே ஒரு டிஷ்யூ போட்டு முருங்கைக்காய் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு ஏற்ற மாதிரியே நான் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னரில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணுறப்போ முருங்கைக்காய் வந்து சுருங்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததான் கொத்தமல்லி இலை தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நார்மலாக வெஜிடபிள்ஸ் வாங்குறப்போ கொடுப்பாங்க, மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால நான் வந்து எக்ஸ்ட்ராவே ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் வைக்கணும். இந்த மண் இருக்குது பார்த்திங்களா, அந்த காம்பெல்லாம் அந்த ஃபுல் போர்ஷனை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்ததாக இது இடையில வந்து அழுகுன இலை ஏதாவது இருக்கான்னு வந்து செக் பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்படியே வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா கொத்தமல்லியும் வந்து அழுகிடும். ஸோ அதனால் நான் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் அடியில் டிஷ்யூ போட்டு நான் வந்து கொத்தமல்லியில் வச்சுக்கிறேன். மேலேயும் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போடுவேன். ஏன்னா புதினா கொத்தமல்லிலாம் வந்து சீக்கிரமாக வந்து அழுகிடும். அதனால் தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்காக மேலேயும் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கட்டு வாங்கினதுனால எனக்கு இந்த ஒரு பாக்ஸ் பத்தலை. அடுத்ததான் இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஐஸ்கிரீம் டப்பா தான், பெரிய டப்பான்றதுனால இதில் வந்து ஒரு கட்டு அப்படி நம்ம வச்சிடலாம். கீழே ஒரு டிஷ்யூ போட்டு இப்போ வந்து கொத்தமல்லி இலையை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி புதினா இலையை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாக்ஸில் கீழே ஒரு டிஷ்யூ போட்டு புதினா இலையை போட்டு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி தான் என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து நான் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த வாரம் வாங்கின வெஜிடபிள்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் வாங்க மாட்டேன். மேக்ஸிமம் வாங்காத வெஜிடபிள்ஸாக வந்து வாங்குறதுக்கு பார்ப்பேன். அஸ்யூஷுவல் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு வந்து வீக்லி வாங்குவோம். வாங்காத வெஜிடபிள்ஸ்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து புடலங்காய் இதெல்லாம் வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அடுத்த வாரம் வந்து சொரக்காய், பீர்க்கங்காய், சௌ, வெண்டைக்காய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நெக்ஸ்ட் வீக் வாங்குவேன். ஒரே மாதிரியான வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம சமைச்சு கொடுத்தாலும் குட்டீஸுங்களுக்கு வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் மாற்றி சமைச்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இவ்வளோதான் வீடியோ எடுத்திருக்கேன். மீதி நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டேன்றதுனால லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஸோ குயிக்காக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன பண்ணலான்ட்டு. சரி, நேற்று தானே வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கினோம், அதை வச்சு நம்ம வெஜிடபிள் சாண்ட்விச் பண்ணிடலான்ட்டு எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாண்ட்விச் தான் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி க்ரீன் சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அந்த க்ரீன் சட்னி வந்து இல்லாமலும் நம்ம வந்து சாண்ட்விச் பண்ணலாம். இருந்தாலும் க்ரீன் சட்னி யூஸ் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது க்ரீன் சட்னிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை வந்து போட்டிருக்கேன். இது கூட ஒரு 15 புதினா இலை போட்டுக்கலாம். அதிகமாக ஈக்குவலாக வந்து நீங்கள் சேர்த்துக்காதீங்க, வாசனைக்காக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும். இது கூடவே 2 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் சின்ன லெமனாக இருந்தால் ஆஃப் லெமன் வந்து ஜூஸை மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். இது வந்து 2 டேஸில் யூஸ் பண்ணிவிடுவேன். நீங்கள் பல்காக வேணாலும் நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்ததான் சாண்ட்விச்சுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட், பீன்ஸு, கோஸு, குடமிளகாய் எடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. கேரட்டையும் கோஸையும் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி சேவல் மனையில் வந்து சீவி எடுத்துக்கிறேன். மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா முதல்ல வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா மீதி இருக்க எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இது அந்தளவுக்கு காரம் இருக்காது. கூடவே கொஞ்சம் பெப்பர் பொடி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகக்கூடாது, ஒரு 40% அளவுக்கு வெந்ததுனா போதும். நமக்கு வந்து கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 2 பிரெட் சைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச க்ரீன் சட்னி வந்து 2 பிரெட் சைஸ்லேயும் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு பிரெட் சைஸில் வந்து நம்ம வைக்கலாம். வச்சதுக்கப்புறமா இது மேலே வந்து நீங்கள் சீஸ் வச்சுக்கோங்க. என்கிட்ட சீஸ் இல்லைன்றதுனால நான் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு பிரெட் ஸ்லைஸை வந்து இதுக்கு மேலே வச்சு அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சு நம்ம வந்து வறுக்கிறதுக்கு நெய் இல்லைன்னா பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பட்டர் தான் எடுத்திருக்கேன். பட்டர் கொஞ்சமாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரெட் துண்டுகளை வந்து தோசை தவாவில் வச்சிடலாம். இப்போ வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியெல்லாம் நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் வந்து ப்ரெட்டு நல்லா மெர்ஜ் ஆகும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து தோசைக்கல்லே நமக்கு வந்து சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை எடுத்து வச்சுக்கிறேன். குட்டீஸுங்களுக்கு வந்து ரெடி பண்ணுறப்போ நான் வந்து க்ரீன் சட்னிக்கு பதில் வந்து டொமேட்டோ சாஸ் தான் வந்து அப்ளை பண்ணுறேன். டொமேட்டோ சாஸ் வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் வச்சு மேலேயும் டொமேட்டோ சாஸ் போட்டு நம்ம வந்து ப்ரெட் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்ம வந்து வீட்டிலேயே வந்து வெஜிடபிள் சாண்ட்விச் வந்து ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருந்தது. இப்போ 2 ஸ்லைசஸாக கட் பண்ணி இதில் வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸுங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது, விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்க வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. கோஸு, குடமிளகாலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சாண்ட்விச் மாதிரி பண்ணி கொடுத்ததுனால ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்தது வந்து போதுமா, எனக்கு வந்து வெறும் ப்ரெட்டு மட்டும் நீங்கள் டோஸ்ட் பண்ணி கொடுங்கன்னாங்க. அடுத்து வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெறும் ப்ரெட் வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸை சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து ஒரே நாளில் வந்து சாப்பிடணும்னு சொல்லி நம்ம ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம வந்து பழகணும் அப்படின்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி தான் இன்றைக்கி அவங்க சாப்பிட்டாங்க. நாங்களும் வந்து எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு சிங்கில் இருக்கக்கூடிய எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியில் வந்து நிற்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். பசங்க வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கொய்யா நல்லா பழுத்து இருக்குது. ஸோ இதை பறிச்சிடலாம். இன்னும் 2-3 காய் வச்சுருக்கு பாருங்கள். ஆத்விக்கு வந்து நான் தான் வாஷ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு போய் வாஷ் பண்ணிகிட்ருக்கான். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிவப்பு கொய்யா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நேச்சுரலாகவே மரத்தில் பழுத்து அதை பறித்து சாப்பிட்றப்ப அதனுடைய டேஸ்ட்டே தனி தான். ஆரியா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் கொய்யாக்காய் வந்து சாப்பிட்றப்போ அந்த ஃபுல்லாக கொய்யா பழத்தில் ஃபுல்லாக அந்த சீடு இருக்குல்ல, குட்டி குட்டி சீடு, அதை அவன் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். அவனுக்கு அதனாலே வந்து கொய்யாப்பழம் சாப்பிடாம இருந்தான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் பழகிருக்கோம். அவன் அப்போ சாப்பிட்றப்ப அவன் ஃபேஸ் மாறுது பாருங்கள், அந்த விதையை கடிக்கிறப்போ. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வாழை மரம் வந்து குளத்தள்ளி இருக்குது. ஒரு 2-3 வாழை மரம். ஸோ அதை தான் பார்த்துட்டு இருந்தேன் நான், இந்த மரம் வந்து குளத்தள்ளி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும். இந்த வாழை மரத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா உரமோ எந்த ஒரு மெயின்டனோ நாங்கள் வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. ஆல்ரெடி ஒரு செட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதனோட பக்க மரம் தான் இப்போ வந்து குளத்தள்ளி இருக்குது. இதுக்கு தண்ணி மட்டும் நல்லா இருந்தால் போதும். எங்களால் தோட்டத்துக்காக பெருசாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அது வச்சதுக்கப்புறமா டெய்லியும் தண்ணி மட்டும்தான் காமிச்சிட்ருக்கோம். அதிலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இன்னும் நம்ம கேர் பண்ணி அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா பராமரித்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக வளரும். எல்லா செடியுமே நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். குட்டீஸுங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு என்னென்னா இந்த மாதிரி தோட்டத்தில் இருந்து விளையாடுறது, சைக்கிள் ஓட்டுறது, இதுதான் வந்து அவங்களுக்கு. பக்கத்தில் வந்து அந்தளவுக்கு வீடு எதுவும் இல்லைன்றதுனால வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே இந்த மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பாங்க. ஆரியாவுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிறதுனாலவா என்னன்னு தெரியல, அந்த ஒரு வறட்டு இருமல், ட்ரை காஃப் வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்பப்போ. அவனுக்கு வந்து என்ன தான் கஷாயம் வச்சு கொடுத்தாலும் சம்டைம்ஸ் இந்த ப்ராப்ளம் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் அவனுக்கு வந்து கருப்பு துளசி எல்லாம் இருக்குது இல்லைங்களா, கருந்துளசி, அதுவும் கற்பூரவள்ளியும் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக பறித்து வாஷ் பண்ணி கொடுத்து சாப்பிட சொல்லி. கற்பூரவள்ளி வந்து கொஞ்சம் காட்டமாக இருக்கும், சின்ன பிள்ளைங்க சாப்பிட முடியாது. அவங்களுக்குலாம் வந்து பனங்கற்கண்டு வந்து வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சேர்த்து அதோட சாப்பிட்ருவாங்க. ஆரியாவே பார்த்திங்கன்னா அந்த கற்பூரவள்ளி இலை வந்து சாப்பிட மாட்டான். அதை தான் நான் அவனுக்கு கொடுத்துட்டேன், துளசியோடு மிக்ஸ் பண்ணி. காட்டமாக இருக்குன்னு அவன் துப்புறான் பாருங்கள். துளசி வந்து நார்மலாகவே நம்ம அப்படியே பறித்து வாஷ் பண்ணி சாப்பிடலாம். துளசி வந்து சாப்பிடுவான். இந்த வறட்டு இருமலுக்குலாம் இது ரெண்டுமே வந்து ஒரு நல்ல மருந்து, நேச்சுரலாகவே நம்ம வந்து கொடுக்கலாம். ஆத்விக் பார்த்திங்கன்னா அவன் வெளியில் வந்தாலே அவனே பறித்து துளசியை வந்து பறித்து வாஷ் பண்ணி சாப்பிட்ருவான். ஆரியாவுக்கு வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும், இந்த மாதிரி சாப்பிடுப்பா, நம்ம கொடுத்தா மட்டும்தான் அவன் சாப்பிடுவான். ஸோ அதனால தான் ஆத்விக் வந்து நான் அண்ணா அவனுக்கு பறித்து வாஷ் பண்ணி தரேன், நீ சாப்பிடுன்னு சொல்லி அவனுக்கு கொடுத்துட்ருக்கான் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து என்னென்ன ரெமெடிஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுமோ நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற டைமில் அவங்க எல்லா பிள்ளைங்களோடும் மிங்கிள் ஆகிறப்ப அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரத்தான் செய்யும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கஷாயமோ இல்லை ஃப்ரெஷ்ஷாகவோ நீங்கள் வந்து துளசி, கற்பூரவள்ளியெல்லாம் நீங்கள் வந்து பறித்து குட்டீஸுங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஷாயம் கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாகவே அவங்களுக்கு வந்து நம்ம பறித்து கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சண்டேனாலே நமக்கு வந்து அஸ்யூஷுவலாக நான்வெஜ் தான். மதியம் வந்து லஞ்சுக்கு நான்வெஜ் தான் பண்ண போகிறேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பை பை, டேக் கேர்.